ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குவீன் பி பாரடைஸ் தமிழ். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான ரிவ்யூ வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ரீசெண்டாக எங்கள் வீட்டுக்காக நான் ஒரு புது வெட் கிரைண்டர் வாங்கியிருக்கேன். இந்த கிரைண்டரோட அன்பாக்சிங் அண்ட் டெமோ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நம்ம புது கிரைண்டர் வாங்கும்போது அதை எப்படி சீசனிங் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். இது ப்ரமோஷன் வீடியோ கிடையாதுங்க. நான் நிறைய ரிசர்ச் பண்ணி இந்த கிரைண்டர் எங்கள் வீட்டுக்கு சூட்டபிளாக இருக்கும்னு சொல்லி இதை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். இந்த ரிவ்யூ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், இதுக்கு முன்னாடி இருந்த கிரைண்டர் என்னாச்சு, இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ஸ்மார்ட் கிரைண்டர் ரிவ்யூ போஸ்ட் பண்ணிங்களே, அந்த கிரைண்டர் எங்கே அப்படின்னு கேட்பீங்க. அந்த கிரைண்டர் எல்லாம் என்னாச்சு அப்படின்னு இந்த வீடியோவில் நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ இந்த புது கிரைண்டரை நம்ம அன்பாக்சிங் பண்ணிடலாம். LG அல்ட்ராவோட பிக் ப்ளஸ் கிரைண்டர். இது 2.5 லிட்டர் கிரைண்டர். யூஸ்வலாக நம்ம எல்லார் வீட்லேயுமே 2 லிட்டர் கிரைண்டர் தான் இருக்கும் இல்லைங்களா. ஆனால் இது கொஞ்சம் பெரிய சைஸ் ட்ரம் இருக்கிற மாதிரி 2.5 லிட்டர் டேபிள் டாப் கிரைண்டர். இந்த கிரைண்டருக்கு 2 வருஷம் ஃபுல் கிரைண்டர் வாரண்டியும் 5 வருஷம் மோட்டார் வாரண்டியும் கொடுக்குறாங்க. இந்த கிரைண்டருக்கு தேங்காய் துருவர ஃபிட்டிங், சப்பாத்தி மாவு பசைகிற ஃபிட்டிங் எல்லாம் இருக்குது. ஆனால் இது இந்த கிரைண்டர் கூட அட்டாச்சாக வராது. நம்ம வேணும்னா தனியாக வாங்கிக்கணும். இந்த கிரைண்டரோட லிங்க்கு, இந்த அட்டாச்மெண்ட்டோட லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்ட ரெஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கிரைண்டரை அன்பாக்சிங் பண்ணிடலாம். இந்த கிரைண்டர் ரொம்ப பல்காக பெருசாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை, நார்மல் கிரைண்டர் சைஸில் தான் இருக்குது. ட்ரம் மட்டும் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது. இதில் 2 கிலோ அரிசி ஒரே டைமில் ஆட்டிக்க முடியும். கொஞ்சம் பெரிய ஃபேமிலியாக இருக்கீங்க, இல்லை இட்லி தோசை மாவு ஒரு வாரம் ஃபுல்லாக உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த கிரைண்டர் உங்கள் ஃபேமிலிக்கு சூட்டபிளாக இருக்கும். இந்த கல் பார்த்தீங்கன்னா கோனிக்கல் டிசைனில் இருக்குது. அரைக்கும் போது மாவு அதிகமாக சூடாகாத மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் எக்ஸ்ட்ராவாக இப்படி ஒயிட் கலர் அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது கழட்ட முடியாது, இது இப்படியே தான் நம்ம யூஸ் பண்ணணும். இது இருக்கிறதால மாவு அதிகமாக தள்ளி விட வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு நான் ரிவ்யூஸ்லலாம் பார்த்தேன். இந்த ஹேண்டிலில் இப்படி ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்கிறதால நம்ம ஈரக்கையில் இந்த கல்லை தூக்கும் போதெல்லாம் நழுவி விழுகாது. இது ஒரு அட்வான்டேஜாக தெரியுது. இது கூட மாவை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு நம்ம அப்புறமா பார்க்கலாம். நம்ம புது கிரைண்டர் வாங்கினோன்னா இதை நம்ம சீசனிங் பண்ணணும். இதை உடனே நம்ம யூஸ் பண்ண முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த பொடியாக அந்த கல் மண்ணெல்லாம் இருக்குது. அதனால் இது ஃபஸ்ட்டு டைம் நம்ம சீசனிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மாவாட்டிக்கலாம். இப்போ ட்ரம்மும் கல்லும் நான் ஒரு முறை வாஷ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் நம்ம சீசனிங் பண்ணிடலாம். ஸோ முதல் முறையாக பார்த்திங்கன்னா நான் வர அரிசி, அதாவது ஊற வைக்காத அரிசியை போட்டு நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அப்போ அந்த பொடி பொடியாக இருக்கிற கல்லோட துகள்கள் மண்ணெல்லாம் நம்மளுக்கு வந்துடும். இப்போ கிரைண்டர் ஆன் பண்ணிவிட்டு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது நல்லா அரைக்கட்டும், அதுக்கப்புறமா பார்க்கலாம். மூடி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி லிட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம இப்படி மூடி வச்சிடலாம். நான் ஊற வைக்காத அரிசி தான் போட்டேன். அரிசி போட்டு 2 நிமிஷத்தில் இந்த மாதிரி ரவை மாதிரி ஆயிடுச்சு. இது இன்னும் நல்லா அரைக்கணும். அரைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஓட்டினதுக்கப்புறமா பார்த்தா இந்த மாதிரி நல்லா அரைப்பட்டுருச்சு. ஊற வைக்காத அரிசியே இந்த அளவுக்கு அரைப்பட்டுருச்சு. இந்த மாவு பார்த்தீங்கன்னா அந்த மண்ணு கல்லோடு சேர்ந்ததால் கிரே கலரில் இருக்குது. இதை நம்ம சமையலுக்கெல்லாம் பயன்படுத்தவே முடியாது. இதை நம்ம மாக்கோலம் போடுறதுக்கு வேணால் பயன்படுத்திக்கலாம். நான் இப்போ இதை கீழே ஊற்றிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம அரிசி உளுந்து ஆட்டி பார்க்கலாம். நான் ஏற்கனவே நம்ம வீடியோஸில் சொல்லியிருக்கேன், நான் எப்போவும் அரிசியும் உளுந்தும் ஒன்றா தான் ஊற வச்சு அரைப்பேன், தனித்தனியாக அரைக்கிறதில்ல. நான் இந்த மெத்தடை ஏற்கனவே ஒரு வீடியோவாக நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு, இட்லி தோசையெல்லாம் சூப்பராக வந்தது அப்படின்னு பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க. அந்த வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி 1700 கிராம், உளுந்து 300 கிராம். இதுக்கு வெந்தயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்குவேன். 2.5 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்குவேன். மொத்தமாக 2 கிலோ வருது. இந்த 2 கிலோவும் நான் ஒன்றா தான் அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். அரிசி போட்ட உடனேயே நல்லா இந்த மாதிரி உடஞ்சி அரைய ஆரம்பிச்சிருச்சு.
நடுவில் ஒரு தடவை 2 தடவை தான் நான் இந்த மாதிரி தள்ளி விட்டேன். மொத்தமாக ஒரு 20-25 நிமிஷத்தில் வந்து மாவு ஆட்டிருச்சு. பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக ஆட்டியிருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கரண்டி அளவு இதுலேயே நான் வந்து கல்லுப்பு சேர்த்துருவேன். இப்போ இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் இது நல்லா ஆட்டுட்டும். இப்போ நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக ஆட்டிருச்சு. இப்போ வந்து இதை வெளியில் எடுத்துடலாம். நான் வந்து யூஸ்வலாக இந்த கல் எடுத்து இப்படி ஒரு பிளேட்டில் வச்சுருவேன். அதுக்கப்புறமா அது மேலே ஒட்டி இருக்க மாவெல்லாம் வந்து எடுத்து விட்டுக்குவேன். ஆனால் இந்த கிரைண்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபிட்டிங் கொடுத்துருக்காங்க. இதை வந்து இந்த மாதிரி மேலே வச்சுட்டு நம்ம கல்லை தூக்கி இது மேலேயே வந்து வச்சுக்கலாம். இந்த கல்லை சுற்றி சுற்றி விட்டு இருக்கிற மாவு எல்லாத்தையும் நம்மளால் சுத்தமாக எடுத்துக்க முடியும். நம்ம அப்படியே கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த கல்லை கழுவினோம் அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் வந்து அந்த மாவுலேயே கலெக்ட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாவு ரெடி. இதை வந்து நம்ம உப்பு போட்டு மறுபடியும் கை வச்சு கரைக்கணும்னெல்லாம் அவசியமே இல்லை. நான் நிறைய வருஷமாக இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். மாவு வந்து சூப்பராக பொங்கி வரும். இப்போ மாவு கொஞ்சம் கம்மியாக தான் ஆட்டியிருக்கீங்க அப்படின்னா இதே ட்ரம்லேயே வந்து நம்ம புளிக்க வச்சுக்கலாம். மாவு புளிச்சதுக்கப்புறமா நம்ம இதே ட்ரம்மோடவே ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிக்க முடியும். ஆனால் இன்றைக்கி நான் நிறைய மாவு ஆட்டி இருக்கிறதால நான் 2 சம்படத்தில் ஊற்றி புளிக்க வைக்க போகிறேன். எனக்கு கரெக்டாக இந்த 2 பாத்திரத்துலேயும் பாதி அளவு மாவு வரும். பொங்கி வரும்போது நம்மளுக்கு ஃபுல்லாக வந்துடும். இதை அப்படியே மூடி ஒரு 5-6 மணி நேரம் நான் புளிக்க வச்சுருவேன். நிறைய பேர் வந்து குளிர்காலத்தில் மாவு சரியாக புளிக்க மாட்டேது, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. உங்கள் வீட்டில் கிச்சன் கேபினெட்டுக்குள்ளே வச்சு மூடி வச்சுருங்க. அப்போ கொஞ்சம் வார்மாக இருந்ததுன்னா சீக்கிரமாக புளிச்சிரும். இப்போ 6-7 மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா மாவு வந்து நல்லா பொங்கி வந்துடும். இதே மாவில் இட்லி தோசை ரெண்டுமே வந்து சூப்பராக வரும். இப்போ மாவு அரைச்சதுக்கப்புறம் பார்த்தா இந்த இடத்துலலாம் அதிகமாக தெறிக்கலை, கொஞ்சமாக தெறிச்சிருக்கு. அதை வந்து நம்ம துணி வச்சு தொடச்சிக்கலாம். இந்த மூடி, இந்த கல், இந்த ட்ரம்மு இதெல்லாம் வாஷ் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. கல் வந்து ரொம்ப ஹெவியாக இல்லை, அதனால் தூக்கி வாஷ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது. எப்போவுமே நம்ம மாவு அரைச்சதுக்கப்புறம் உடனே கல்லை கழுவி வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக அந்த ஒட்டிகிட்டு இருக்க மாவெல்லாம் வந்து போயிடும். இதில் பார்த்தீங்கன்னா மோட்ரு வந்து அதிகமாக சூடாகலை, மாவு வந்து சூடாகவே இல்லை. க்ளீன் பண்ணுறது, இந்த கல் ஹேண்டில் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கிறதால நம்ம ஒரு வாரத்துக்கு தேவையான மாவை ஒட்டுக்கா நம்ம ஆட்டி வச்சுக்கலாம். வேலை ரொம்பவே ஈஸியாக முடியுது. ஓவரால் எனக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. இந்த கிரைண்டர் வந்து ஒரு நல்ல சாய்ஸ் அப்படின்னு தோணுது. ட்ராபேக் அப்படின்னு பார்த்தா இது வேறு டார்க் கலர்ஸ்லலாம் கிடச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். இது ஒயிட் கலராக இருக்குது அப்படிங்கிறது மெயின்டெனன்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. மற்றபடி இதில் ட்ராபேக் அப்படின்னு எனக்கு எதுவும் தோணலை. ஈஸியாக 20-25 நிமிஷத்துக்குள்ளே நம்மளால் மாவு ஆட்டிட முடியுது. இந்த கிரைண்டர் பார்த்தீங்கன்னா 2.5 லிட்டர் கிரைண்டர் அப்படிங்கிறதால நம்மளுக்கு ஷோரூம்லலாம் ஈஸியாக கிடைக்க மாட்டேங்குது. நான் 2-3 ஷோரூமில் பார்த்தேன், எனக்கு 2.5 லிட்டர்ஸ் வந்து கிடைக்கவே இல்லை. ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. அதனால் நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். நான் வாங்குகிற அன்னைக்கு இது வந்து 7,870 ரூபா இருந்தது. இந்த ப்ராடக்டோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. பேசிக்காக எல்ஜி அல்ட்ரா யூஸ் பண்ணுறவங்க எல்லாருமே நல்ல ஃபீட்பேக் கொடுத்தாங்க. அதனால் நான் இந்த கிரைண்டர் சூஸ் பண்ணிட்டேன். இதிலே வந்து 2.5 லிட்டர், 2 லிட்டர், 1.5 லிட்டர் எல்லாம் கூட கிடைக்குது. 2 லிட்டர் கிரைண்டரில் பார்த்தீங்கன்னா டைமர் இருக்கிற மாதிரி மாடல் எல்லாம் கூட இருக்குது. நம்ம டைமர் செட் பண்ணிட்டா மாவு அரைச்சதுக்கப்புறம் அதுவே ஆஃப் ஆயிரும். அந்த மாதிரி மாடல் எல்லாம் கூட இருக்குது. ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் பெரிய ட்ரம் வேணும் அப்படிங்கிறதால நான் இந்த மாடல் வந்து சூஸ் பண்ணேன். இப்போ நம்ம பழைய கிரைண்டர் கதைக்கு வருவோம். என்கிட்ட ஏற்கனவே பட்டர்ஃப்ளை மேட்ச்லெஸ் கிரைண்டர் இருந்தது. அந்த கிரைண்டர் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கிரைண்டர். அது வந்து 2 லிட்டர் கிரைண்டர் அப்படின்னு சொல்லி தான் நான் வாங்கினேன். ஆனால் ட்ரம் சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். ஆனால் நான் அதை 10 வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணிட்டதால் அந்த கிரைண்டர் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ஆரம்பிச்சிருச்சு. மாவு அரைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
அதனால் அதில் மாவு அரைக்கிறது எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அதை ரிப்பேர் பண்ண முடியுமா அப்படின்னு 2-3 இடத்துல கேட்டோம். இங்கே பெங்களூரில் எங்கேயும் எனக்கு வந்து ரிப்பேர் பண்ணி கொடுக்கல. அதனால் வேறு வழியே இல்லாமல் நாங்கள் வந்து புது கிரைண்டர் வாங்கிட்டோம். அந்த பழைய கிரைண்டர் வந்து இன்னும் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது அப்படிங்கிறதால நாங்கள் வந்து டொனேட் பண்ணிட்டோம். மாவு அரைக்குது, ஆனால் கொஞ்சம் டைம் அதிகமாக ஆகுது. அதனால் நான் வந்து அந்த கிரைண்டரை டொனேட் பண்ணிட்டேன். நான் கொஞ்ச நாள் முன்னாடி வந்து கம்ஃபர்ட் ப்ளஸ் ஸ்மார்ட் கிரைண்டரோட ரிவ்யூ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த கிரைண்டர் வந்து 2 லிட்டர் கிரைண்டர். நம்மளுக்கு வந்து ரொம்ப ஸ்பேஸ் சேவிங்கான மாடலாக இருந்தது. கை வச்சு மாவு எடுக்காமல் இப்படி பைப் வழியாக மாவு எடுக்கிற மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருந்தது. கல் வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸான கல் வந்து கொடுத்துருந்தாங்க. மாவு ரொம்ப ஈஸியாக அரைக்கக்கூடிய கிரைண்டர். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக எங்கள் அத்தைக்கு நான் அந்த கிரைண்டரை கொடுத்துட்டேன். வயசானவங்க ரொம்ப ஹெவியான கல்லெல்லாம் தூக்க வேண்டான்னு சொல்லிட்டு அந்த கிரைண்டர் வந்து எங்கள் அத்தைக்கு கொடுத்துட்டேன். இந்த ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் யாராவது பெரிய கிரைண்டர் வேணும் அப்படின்னு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம புது கிரைண்டர் வாங்கும்போது அதை எப்படி சீசன் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம குயின் பி பேரடைஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பாய்.